ஆய்வு குழு கூட நடந்திருக்கு. 24 நாள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது உடன்பாடு இருக்கா இல்லை போதுமான நாள் தானா? இதில் நாங்கள் சில கோரிக்கைகளை வச்சுருக்கிறோம். அந்த கோரிக்கைகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அந்த அடிப்படையில் மானிய கோரிக்கைகள் தேதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அலுவலக ஆய்வு குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கு. தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உருவப்படத்தை பிரதமர் தேதி கொடுக்கப்பட்டால் சட்டப்பேரவை தேதி கொடுக்கட்டும். கொடுத்ததுக்கு பிறகு அது குறித்து நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சொல்றோம். சட்டப்பேரவையில் இந்த கூட்டத்தொடரில் திமுக எழுப்ப உள்ள முக்கியமான என்னென்ன இஷ்யூஸ் நீங்க இப்ப சொல்ல முடியாது. பொறுமையா இருங்க. மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில, நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில நல்ல காரியங்களா நடக்கும். பொறுத்திருங்கள்.